ஹாய் ஹலோ வெல்கம் டு அரேபியன் தமிழ் பொண்ணு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சூப்பர் டூப்பர் கேக் ரெசிபி 1 மினிட் சாக்லேட் மக் ப்ரௌனி தான் பார்க்க போகிறோம். இது ஈஸியாக ஸ்நாக்ஸ் இல்லாத டைமில் டக்குன்னு 1 மினிட் ஸ்பெண்ட் பண்ணால் போதும். ஈஸியான சூப்பர் டூப்பர் மக் ப்ரௌனி சாக்லேட் கேக் நமக்கு ரெடி ஆகிடும். கிட்ஸோட ஃபேவரேட் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இந்த சாக்லேட் மக் ப்ரௌனி செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு காஃபி மக் எது இருக்குதோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிடலாம். 3 ஸ்பூன் மைதா ஃப்ளார், 1 ஸ்பூன், 2 ஸ்பூன், 3 ஸ்பூன் மைதா ஃப்ளார், 2 ஸ்பூன் கொக்கோ பவுடர், நான் எல்லாமே சேம் ஸ்பூன் யூஸ் பண்ணுறேன். அதே சேம் ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் சுகர், 2 ஸ்பூன் பட்டர், 2-3 drops vanilla essence, 1/4 ஸ்பூன் பேக்கிங் பவுடர். ஃபஸ்ட் லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு ரஃப் மிக்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறமா நம்ம மில்க் ஆட் பண்ணிடலாம். 5 ஸ்பூன் மில்க்கு சேர்த்துக்க போகிறோம். நல்லா காய்ச்சி லைட் வார்மாக இருக்குது இந்த மில்க். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா பாட்டமில் இருக்க ஃப்ளார் எல்லாமே சூப்பராக மிக்ஸ் ஆகணும். அது மாதிரி நல்ல டைம் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது நீங்கள் எடுக்கிற கப்பில் ஹாஃப்லேருந்து ஒரு 3/4 லெவலுக்கு தான் வரணும் கேக் பேட்டர். பேக் பண்ணும்போது கொஞ்சம் மேலே வரும், அதனால் ஃபுல்லாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஓகே, சூப்பராக செட் பண்ணியாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக இந்த மாதிரி சைடில் ஒதுக்கிட்டு உங்ககிட்ட என்ன சாக்லேட் இருக்கோ அதை சின்ன பீசஸாக கொஞ்சம் மிடில் பார்ட்டில் உள்ளால் இருக்கிறது மாதிரி வச்சுருங்க. அப்போ நம்ம கேக் பேக் ஆகி வரும்போது சாப்பிடும்போது உள்ள கொஞ்சம் மிடில் பார்ட்டில் மெல்ட்டான சாக்லேட்ஸ் இருக்கும். கொஞ்சம் உள்ளால் இருக்கிறது மாதிரி வச்சு திருப்பி மேலே க்ளோஸ் பண்ணிடலாம். ஓகே, சூப்பராக நம்மளோட ப்ரௌனி பேட்டரை ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சம் லைட்டாக டேப் பண்ணிக்கோங்க. டேப் பண்ணி கொஞ்சம் லெவல் பண்ணிக்கலாம். இப்போ இதை மைக்ரோவேவில் 1லேருந்து 1.5 மினிட்ஸ்க்கு நம்ம பேக் பண்ணி எடுத்துக்க போகிறோம். 1 மினிட்டில் கொஞ்சம் டூத் பிக் விட்டு சென்டரில் செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு 1/2 மினிட்ஸ் தான் எக்ஸ்ட்ரா ஆகும். வாங்க இந்த ஈஸி டேஸ்டியான சூப்பரான சாக்லேட் மக் ப்ரௌனியை நம்ம இப்போ மைக்ரோவேவில் வச்சிடலாம். சூப்பரான நம்மளோட 1 மினிட் மக் ப்ரௌனி சாக்லேட் ஃப்ளேவர் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான நம்மளோட 1 மினிட் சாக்லேட் மக் ப்ரௌனி ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், ஈஸி டேஸ்டியான இந்த சாக்லேட் கேக் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். அரேபியன் தமிழ் பொண்ணு. அளவாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க.